When Hussain Rashad Haji went to India, he helped pick up a helpless man who had fallen on the side of the road. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Hussain Rashad Canada Foundation President Social Service for all communities. Kepada Ketua 50 years service. Panyulan Devi. Ekamasan 2024 Coimbatore Chennai Foreign Express train. Hello. Hussain बोल कथा करने तो पता है हितो आता वो में कनेक्ट बैठला ही ना वो ऐसे कुछ वांगला पा यार वो इस देख मोल देखे ने स्टेशन कुछ इंगित तामारू the presidency Raj president gitar the address on the Egmore Chennai on the Buddhist temple on Rigi Terima the Chaitandi Azad Gitara கொஞ்சம் குயிக்காக வாங்க நான் இந்த கடமுன்னுக்கு இருக்கிறேன் எக்மோர் சென்னை டென்ட் டாப் அந்த இதுவெல்லாம் இருக்குது சாப்பாடு கடை சைவர் கடை ஒன்று ஓகே ஓகே டக்குன்னு வாங்க ஓகே එටලයිටයා මෙතන තමයි තියෙන අර ඇම්බියුලන්ස් එක. ඔව් ඔසේකට කතා කරන්න කියලා ආවා. අද 13 වෙනිදා 8 වෙනි මාසේ 2024. हेलो ரைட் பெங்களூர் ரைட்டில் ஆம்புலன்ஸ் கிட்டே இருக்கு அந்த ஒரு ஆள் ஒருத்தர் விழுந்துருக்கிறாரு அவர் கொஞ்சம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு சேர்த்தா நல்லா இருக்கு ரைட் ஒரு ஆள் தான் தந்தார் இந்த நம்பருக்கு இங்கே வர சொல்லி ப்ளீஸா ஓகே நான் ஹுசைன் போல் எந்த நம்பர் இதுதான் தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன் தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன் வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன் அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன் அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன் தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன் தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.